எல்லாம் உள்ள இறையருளால் கவிதை பேழையின் 101வது படைப்பு தலைப்பு குடை. தன் நிழலில் கூட அடுத்தவனுக்கு பயந்தரா சமூகத்தில் தன் நிழலில் அடுத்தவனை காப்பவன். அழுத்தம் கொடுத்தே பணி தொடங்க தொடர வைக்கும் சமூகத்தினால் படைக்கப்பட்டவனாயிற்றே. அழுத்தம் கொடுத்த பிறகே இவன் பணியை தொடங்குகிறான். எதற்கும் வளையா சமூகத்தில் பணியில் துணியில் உரிமையாளர் நலன் காக்க எச்சமயத்திலும் வளைந்து கொடுப்பவன். தாழ்மையோடும் பொறுமையோடும் பொறுப்போடும் பணியாற்றுபவனை தூக்கி பிடிக்க சமூகம் இவன் விஷயத்தில் மாறுதலாக ஆறுதலாக தூக்கி பிடிக்கின்றது. மழையில் தனது நேரந்தனை கழிக்க பிறந்தவன் மழையினில் மட்டுமே ரசித்து குளிக்க பிறந்தவன். வெயில் மழையில் பாதுகாத்திட நமது நடை பயணத்தில் நமது தலைக்கு கவசமானவன். மழையினில் வெயிலினில் பிடிப்போர் தப்பிக்க தப்பிக்க முடியாது மடக்கி பிடிக்கப்பட்டவன். என்றும் எங்கும் எதிலும் இணைந்து செல்ல விரும்பா சமூகத்தில் ஒரே குடையில் இருவர் இணைந்து பயணித்து நட்பு பாராட்டிட செய்பவன். அவசர காலங்களில் அடுத்தவரை பாதுகாக்க கொடுக்கப்படும் ஒன்றிரண்டு உதவியினில் முதன்மையானவன். மழையினில் வெயிலினில் தன்னை நம்பி பிடிப்போருக்காக வரிந்து கட்டி விரிந்து வரும் மனிதநேயமுள்ளவன். தன்னை நம்பியவனை காத்திடும் நம்பிக்கையின் நாயகன். எத்தனை மணித்துளியின் பாரங்கள் தாங்கினாலும் ஈரத்தை தங்கிவிடுவான். பாரத்தை தன்மேல் தங்கவிடமாட்டான். விலக செய்திடுவான். சமூகத்திற்கு எடுத்துக்காட்டானவன். தாத்தா காலத்து கொடை என்று இன்றும் என்றும் நல் நினைவுகளை காக்க செய்பவன். தேகத்தில் மச்சமல்ல தேகமே மச்சமானவன் மழையினில் வெயிலினில் நமது பாதுகாப்பின் உச்சமானவன். மழைநீர் சறுக்கி விளையாட சறுக்கு வரமான துணியானவன். சமூகத்தில் முக்கிய இடம் வகிப்பவன் புகைப்படம் பிடிக்கவும் பயன்படுபவன். தான் சேர்த்ததை காத்ததை கொட்டிடும் கொடை வள்ளல்கள் உள்ள சமூகத்தில் எதையும் எதிர்பாராது வான் சேர்த்ததை கொட்டியதில் காத்திடும் குடை வள்ளலே. பிரித்து விரித்து பிடித்து நடையில் பாதுகாப்பவனை கவி நடையில் மேடு உயர்த்தி பிடித்துள்ளேன். சேதுக்கு வாய்த்தான் பா ஜாக்கப்.